இன்னைக்கு நம்ம கிச்சன்ல என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? இன்னைக்கு கசாயம் போட போறேன். கஷாயம் கொரோனாக்காகவா? ஆமா. என்ன கஷாயம் இது? மிளகு. ஓகே. இஞ்சி, பச்சை மஞ்சள், பனவெல்லம் கொஞ்சம் 2. சுக்கு. ஓகே. லவங்கம். ஓகே. மிளகு. ஓகே. பட்டை, துளசி. துளசி. ஓகே. ஜீரகம். இந்த ஐட்டம் இருந்தாலே போதும் கஷாயத்துக்கு. ஓகே கா. இது நல்லது. இது எத்தனை பேர் வரைக்கும் இது செய்யலாம்க்கா? இது நான் எவ்வளவு வேணாலும் செஞ்சுக்கலாம். ஓகே ஓகே. நமக்கு இப்ப 4 பேருக்கு போறோம்னா 4 பேருக்கு போடலாம். இது 4 பேருக்கு இது போதுமா? இந்த குவாண்டிட்டி இது போதும் 4 பேருக்கு. போதும். தண்ணி இத வச்சிருக்க 4 கிளாஸ். 4 கிளாஸ். இந்த பச்சை மஞ்சள் இடிக்க போறேன். சரி ஓகே. தண்ணில போட்டுடலாம். பனவெல்லம் ஃபர்ஸ்ட் போட்டுறணும் தண்ணில. தண்ணில போட்டுடலாம். தண்ணில கரஞ்சிடும். கொதிக்கல கரஞ்சிடும். சரி. மஞ்சள் இஞ்சி இடிக்க போறேன். ஓகேக்கா. பட்டை வந்து அப்படியே போட்டு தண்ணியிலே போட்டுறலாம். ஓகே. அதே மாதிரி லவங்கமும் துளசியும் அப்படியே போடலாம். துளசியும் அப்படியே போட்டுடலாம். துளசி இடிக்கலையா? இடிக்க வேணாம். சரி. வேவா சாரம் இறங்கிடல. சரி ஓகே. துளசி. ஓகே. சுக்கு வந்து 1 ஸ்பூன் போதும். போதும். ஓகே. சொல்லுங்க. சுக்கு இது மிளகு இடிக்கிறேன். சுக்கு வந்து சில பேர் வீட்ல பவுடர் இருக்கும் இல்லாதே இருக்கும். அப்ப சுக்கு இருந்தா சுக்கு போட்டுக்கலாம். சரி ஓகே. சுக்கு போட்டுக்கலாம். ஓகே. சுக்கு முழுசா இருந்தா சுக்கு ஃப்ரெஷ்ஷா போட்டுறலாம். அப்படி பவுடர் இருந்தா பவுடர் போட்டுக்கலாம். ஓகே. மிளகு, பச்சை மஞ்சள், இஞ்சி இடிச்சு போடணும். ஓகேக்கா. கஷாயம் ஆயிட்டு இருக்கு. ஓகே. கஷாயம் ஃபினிஷிங் ஸ்டேஜ். இதுல ஏதோ இப்போ என்னக்கா சேர்க்க போறேன் நீங்க? 2 ஏலக்காய் சேர்க்க போறேன். ஓகேக்கா. 2 ஏலக்காவா? ஓகே. எதுக்கு இது சேர்க்குறீங்க இப்போ? இது நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது நல்லது. ஓகே. இந்த ஏலக்காய். சரி. ஏலக்காய் தான் டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இத போடுறேன் ஏலக்காய். இன்னும் எத்தனை நிமிஷம்க்கா இந்த மாதிரி ஆகணும்? சுண்டணும். இந்த இறக்கிடுவோம் கொஞ்ச நேரத்தில். ஓகே. கரெக்டாக ஒரு 15 நிமிஷம். ஆமா. 4 கிளாஸ் 3 கிளாஸ் ஆகணும். ஆமா. ஓகே. ஓகே. கஷாயம் ஆயிட்டு இருக்கு. செமையாக ஆகிட்டு இருக்கு. ஹெல்த் டீடாக்ஸ் கஷாயம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஃபில்டர் பண்ண போகிறாங்க. கஷாயம் வடிகட்டுறாங்க. ஏலக்காய், மஞ்சள், இஞ்சி, எல்லா வாசனையே தூக்குதீங்க. கஷாயம் பட்டை எல்லாம் செம. இப்போ சூடாவே குடிக்கலாமாக்கா இந்த கஷாயம்? குடிக்கலாம். ஓகேக்கா. சூடா குடிக்கலாம். ஓகே. இந்த கஷாயம் இது கொரோனா எப்போ முடியும் நம்மளுக்கு தெரியாது. அது வரைக்கும் இந்த சின்ன கஷாயம் ஒரு 5 நிமிஷமும் கிடையாது, லெஸ் தென் 4 மினிட்ஸ்க்குள்ளே இதை செஞ்ச கஷாயம். இது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு 1 கிளாஸ் இல்லைனா இதோட கம்மியாகவும் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப். ஓகே. சூப்பர்க்கா. சூப்பர்.